இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு எல்இடி பல்புக்கு வந்து வயர் கனெக்ஷன் கொடுக்குற நேரம் நீண்ட நேரம் சோல்டரிங் வைக்காமலுக்கு குயிக்காக எப்படி சால்டரிங் வச்சு அதுக்கு வயர் கனெக்ஷன் கொடுக்குறது அப்படின்ற இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னு சொன்னால் குயிக்காக ஏன் வயர் கனெக்ஷன் நாங்கள் சால்டரிங் வச்சு வயர் கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நேரம் வைக்கிறதால எல்இடி பல்ப் வந்து ஓவர் ஹீட் ஆகிறதால டேமேஜ் ஆகிறது. அதனால வந்து நாங்கள் குயிக்காக வந்து ஒரு எல்இடி பல்புக்கு வயர் கனெக்ஷன் கொடுக்குறது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக வந்து 5 எல்இடி பல்ப் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 2 எல்இடி பல்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் டேமேஜ் ஆகினது. இதை வந்து நாங்கள் இங்கே எடுத்து வச்சுருவோம். இப்போ வந்து இந்த ஒரு எல்இடி பல்புக்கு வந்து நாங்கள் நீண்ட நேரம் சால்டரிங் வைக்காமலுக்கு எப்படி குயிக்காக சால்டரிங் வச்சு எப்படி வயர் கனெக்ஷன் கொடுக்குறது அப்படின்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இதில் 2 வயர் எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சால்டரிங் வயர் எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் இந்த எல்இடி பல்புக்கு வந்து எப்படி வயர் கனெக்ஷன் கொடுக்குறது அப்படின்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த எல்இடி பல்ப் எடுத்துக்கிட்டோம்னா இந்த 2 பக்கத்துலையும் பாருங்கள், இந்த மாதிரி டெர்மினல் 2 பக்கத்துலையும் இருக்குது. இதில் வந்து மைனஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா சிம்பிள் அடையாளம் கொடுத்துருப்பாங்க. ஒரு பக்கத்துக்கு ப்ளஸ் கொடுத்துருப்பாங்க, ஒரு பக்கத்தில் மைனஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் புதுசாக வந்து ஒரு எல்இடி பல்ப் வாங்கி மாற்ற போகிறீங்கன்னா இந்த மாதிரி பிளேட்டால் இந்த மாதிரி கிளியர் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் நீண்ட நேரம் சால்டரிங் வைக்காமலும் குயிக்காக வைக்கணும்னு சொன்னால் நீங்கள் இந்த மாதிரி கிளியர் பண்ணிக்கொள்ளுங்க. கிளியர் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நேரம் சால்டரிங் வைக்கக்கூடாது, குயிக்காக வைக்கணும். இல்லைன்னு சொன்னால் சால்டரிங் நீண்ட நேரம் வச்சோம்னு சொன்னால் ஓவர் ஹீட் ஆகணுன்னே இந்த எல்இடி பழுதாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா சால்டரிங் வயர் எடுத்துருக்கிறேன். சால்டரிங் வயர் எடுத்துகிட்டு இப்போ நான் கிளியர் பண்ண இடத்துல குயிக்காக இந்த மாதிரி சால்டரிங் வயர் கொடுத்துருங்க, லெட்டு கொடுத்துருங்க. ரைட். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குயிக்காக இந்த 2 பக்கத்துக்கும் ஈயம் கொடுத்துட்டோம். ஒரு டோர்ச் லைட்லேருந்து வர்ற வயர்னு வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இந்த வயரை வந்து நாங்கள் கனெக்ஷன் கொடுக்குறதுக்கு முதல்ல நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், இந்த 2 வயரையும் வந்து மேலே இருக்கிற சிலிவை வந்து எடுத்துருங்க. சிலிவை எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் சால்டரிங் வயர் வந்து கொடுத்துருங்க. ஓகே, இந்த மாதிரி கொடுத்துட்டோம். இப்போ எங்களுக்கு வந்து இதில் வந்து எந்தெந்த வயர் வந்து நாங்கள் மைனஸ் ப்ளஸ் கொடுக்கணுமோ அதை நீங்கள் தெரிவு செஞ்சு கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா குயிக்காக வயர் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ இந்த மறுபக்கத்தில் ஓகே பாருங்கள், எல்இடி பல்பில் பார்த்தீங்க சொன்னால் ஒவ்வொரு மாடலில் வந்து ஒவ்வொரு எல்இடி பல்பு வருது. இப்போ பார்த்தீங்க சொன்னால் எந்த ஒரு எல்இடி பல்பாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி நீண்ட நேரம் சால்டரிங் வைக்காமலுக்கு இப்படி குயிக்காக நீங்கள் சால்டரிங் வைக்க பழகணும். இல்லைன்னு சொன்னால் நீண்ட நேரம் வச்சோம்னு சொன்னால் என்ன நடக்குதுன்னு கேட்டால், இந்த சோல்டரிங்லேருந்து வர்ற ஹீட்டு ஓவர் ஹீட்டால் வந்து இந்த எல்இடி பல்ப் வந்து டேமேஜ் ஆகுது. அதனால் வந்து இப்போ நான் எப்படி உங்களுக்கு காட்டணும் அதே மாதிரி நீங்கள் குயிக்காக சோல்டரிங் வைக்கணும். அதை வந்து அதாவது குயிக்காக வைக்காமலுக்கு எப்படி நாங்கள் வச்சோம்னு சொன்னால் இந்த எல்இடி பல்ப் பழுதாகுன்றதையும் காட்டுறேன். வீடியோ பொறுமையாக பாருங்கள். இப்போ பாருங்கள் குயிக்காக வந்து எப்படி எல்இடி பல்புக்கு வந்து வயர் கனெக்ஷன் கொடுக்குறது அப்படின்னு காட்டிடணும். இப்போ நான் கொடுத்துருக்குற இந்த எல்இடி பல்புக்கு கொடுத்துருக்க வயர் கனெக்ஷன் கொடுத்துருக்குறேன். இப்போ இது வந்து எப்படி எரியுதுன்னு பார்ப்போம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மொபைல் ஃபோன் பேட்டரி எடுத்துருக்கிறோம். இங்கே இருக்குது ப்ளஸ் வயரு. ஓகே, இது ப்ளஸ் வயரு. ஒயிட் கலரில் இருக்கிறது மைனஸ் வயரு. இப்போ பாருங்கள் இந்த மாதிரி எரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா சட்டப்படி எரியுது. இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஒரு எல்இடி பல்பாக இருந்தாலும் சரி, இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு டோர்ச் லைட்டுக்கு புதுசாக ஒரு எல்இடி பல்ப் வந்து சேஞ்ச் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால், இல்லைன்னு சொன்னால் மாற்ற போகிறீங்கன்னா இந்த மாதிரி தான் நீங்கள் கொடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஓவராக கண்ண நேரம் நீங்கள் இந்த சோல்டரிங்கை வச்சு இறுக்கி அமர்த்தி பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா எல்இடி பல்ப் வந்து கட்டாயம் டேமேஜ் ஆகும். இப்போ இதிலேருந்து நான் அந்த வயரை கலட்டிட்டு எந்த மாதிரி நாங்கள் வச்சு இந்த சோல்டரிங்கை நீண்ட நேரம் வச்சா எப்படி பழுதாகுன்றதையும் பார்த்துருவோம். இந்த மாதிரி நாங்கள் வச்சுட்டு இப்படி கண்ண நேரம் இப்படி வச்சு கொடுத்துட்டு அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் இந்த மாதிரி ஆறுதல் அப்படி வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா என்ன நடக்குன்னு கேட்டால் பார்த்தீங்கன்னா, இப்போயே ஹீட் ஆகிருச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் கையில் தொடையில்லாமல் இருக்குது, பயங்கர ஹீட்டாக இருக்குது. அப்போ எந்த மாதிரி ஹீட் ஆகிற நேரம் என்ன நடக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த எல்இடி பல்ப் வந்து பார்த்தீங்கன்னா கை வைக்கவே இல்லாமல் இருக்குது, அவ்வளோ ஹீட் ஏறி இருக்குது. இந்த மாதிரி ஓவராக ஹீட் ஆகிற நேரம் என்ன நடக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த எல்இடி பல்ப் வந்து டேமேஜ் ஆகுது, ஓவர் ஹீட்டில் வந்து டேமேஜ் ஆகுது. அதனால தான் நான் சொன்னேன் குயிக்காக வந்து நீங்கள் வயர் கனெக்ஷன் கொடுக்குற நேரம் குயிக்காக வச்சு குயிக்காக எடுக்கணும். இந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தா இப்படி இறுக்கி அமர்த்தி பிடிச்சி இப்படி ஆறுதலாக வச்சு எடுத்தோம்னா என்ன நடக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓவர் ஹீட்டால் எல்இடி பல்ப் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகுது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போயே கையில்
உடையலாமல் இருக்குது, அந்தளவுக்கு ஹீட் ஆகிருக்குது. இந்த மாதிரி ஹீட் ஆகின்னு சொன்னால் இந்த எல்இடி பல்ப் வந்து குயிக்காக வந்து டேமேஜ் ஆகும். நான் சொல்கிறது பொய்ன்னு சொன்னால் நீங்களே ஒருக்கா செக் பண்ணி பாருங்கள். நீண்ட நேரம் வந்து நீங்கள் சால்டனை வச்சு ஹீட் பண்ணி பாருங்கள். இந்த ஓவர் ஹீட்டால் வந்து இந்த எல்இடி பல்பு டேமேஜ் ஆகிறத வந்து நீங்களே பார்த்து தெரிஞ்சு கொள்ள முடியும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எல்இடி பல்புக்கு நான் வயர் கனெக்ஷன் கொடுத்துருக்கிறேன். இந்த எல்இடி பல்பு வந்து ஏற்கனவே இந்த மாதிரி நான் வந்து நீண்ட நேரம் சால்டன் வச்சபடியாக இந்த எல்இடி பழுதாக இருக்குது. இப்போ அதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், வயர் கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம், தெரியுதா? இங்கே வந்து மைனஸ் கொடுத்துருக்குறோம், இங்கே வந்து ப்ளஸ் கொடுத்துருக்குறோம். பாருங்கள், எல்இடி பல்பு எரியுதில்லை. என்ன பிரச்சனை சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஓவர் ஹீட் கொடுக்குறதால பார்த்தீங்கன்னா சொன்னால் நீண்ட நேரம் சால்டன் வச்சு நான் வயர் கனெக்ஷன் கொடுக்குறதால இந்த எல்இடி பல்புகள் வந்து பழுதாகுது. ஒரு டோர்ச் லைட்டாக இருந்தாலும் சரி, இல்லைன்னு சொன்னால் வேறு எதுக்காக நீங்கள் எல்இடி பல்ப் மாற்றுறீங்கன்னு சொன்னால் நீங்கள் நீண்ட நேரம் சால்டன் வைக்காமலுக்கு எந்தளவுக்கு குயிக்காக வந்து உங்களுக்கு சால்டன் வைக்க முடியுமோ அந்தளவுக்கு நீங்கள் சால்டன் வச்சு ஒரு வயர் கனெக்ஷன் கொடுங்க. நான் எல்இடி பல்ப், அதாவது டோர்ச் லைட்டுக்கு எல்இடி பல்ப் மாற்றின நேரம் எனக்கு நடந்ததை உங்களுக்கும் சொல்கிறேன். நீங்களும் வந்து ஒரு எல்இடி பல்ப் வந்து ஒரு டோர்ச் லைட்டுக்கு மாற்ற போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீண்ட நேரம் வந்து சால்டன் வைக்காதீங்க. எந்தளவுக்கு உங்களுக்கு குயிக்காக வந்து சால்டன் வச்சு வயர் கனெக்ஷன் கொடுத்து மாற்ற முடியுமோ அந்தளவுக்கு நீங்கள் குயிக்காக வயர் கனெக்ஷன் கொடுத்து எல்இடி பல்பை மாற்றி சரி பண்ண பாருங்கள். நல்ல நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனே அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.